Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்பவும் டேஸ்டியான வெந்தய குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வெந்தய குழம்புக்கு ஒரு பவுடர் அரைச்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு மிக்ஸி ஜார்ல 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கேற்ப வரமிளகு ஆட் பண்ணிட்டு இந்த பவுடரை அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற விட்டு வச்சுக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி வந்தோடனே ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வெடித்து வந்த உடனே ஒரு 1/2 கப் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இதில் ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கேற்ப வரமிளகா, கொஞ்சமாக கருகாப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு 10 பல் பூண்டு நல்லா இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். அது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்தோன்னா ஒரு 2 பெரிய தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அது இதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், ஸ்பூன் மல்லித்தூள், இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்க, இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக மல்லித்தலை ஆட் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவும் டேஸ்டியான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். தேங்க்யூ.